அவன் பெயர் அருண். அவள் பெயர் அஞ்சலி. இருவரும் மதுரைக்கு அருகே இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தனர். அருண் ஒரு ஓவியர், தன் ஓவியங்களை விற்பதன் மூலம் வாழ்க்கையை நடத்தி வந்தான். அஞ்சலி ஒரு ஆசிரியை, அவளுடைய அன்பான பேச்சால் கிராமத்து சிறுவர்களுக்கு பாடம் சொல்லித் தருவாள். அருண் தினமும் அஞ்சலி வீட்டிற்கு அருகில் உள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஓவியம் வரைவான். அஞ்சலி பள்ளிக்குச் செல்லும்போது அருண் அவள் வீட்டிற்கு அருகில் உள்ள மரத்தடியில் ஓவியம் வரைந்து கொண்டிருப்பதை காண்பாள். அஞ்சலிக்கு அவனைக் கண்டாலே மனதிற்குள் மகிழ்ச்சி பொங்கும். ஒருநாள் அஞ்சலி பள்ளிக்குச் சென்று கொண்டிருந்தபோது ஒரு சிறுவன் சைக்கிளில் வேகமாக வந்து அஞ்சலியின் மேல் மோத வந்தான். அஞ்சலி நிலைகுலைந்து கீழே விழ இருந்தாள். அப்போது அருண் விரைந்து வந்து அஞ்சலியை பிடித்து காப்பாற்றினான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். முதல் பார்வையில் காதல் மலர்ந்தது. அருண் அஞ்சலியிடம், உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று கவலையுடன் கேட்டான். அஞ்சலி, இல்லை நன்றி என்று கூறிச் சிரித்தாள். அன்றிலிருந்து இருவரும் நண்பர்களாக மாறினர். அருண் தினமும் அஞ்சலியுடன் பேச ஆரம்பித்தான். அஞ்சலி அவனுடைய ஓவியங்களை பாராட்டினாள். அருண் அவளுடைய அழகையும் அவள் செய்யும் சேவைகளையும் பாராட்டி மகிழ்ந்தான். அவர்களின் காதல் நாளுக்கு நாள் வளர்ந்தது. இருவரும் தங்கள் காதலை ஒருவரையொருவர் வெளிப்படுத்த விரும்பினர். ஒருநாள் அருண் அஞ்சலிக்காக ஒரு அழகான ஓவியத்தை வரைந்தான். அந்த ஓவியத்தில் அஞ்சலி குழந்தைகள் மத்தியில் பாடம் சொல்லிக் கொடுப்பது போல் இருந்தது. அந்த ஓவியத்தை கொண்டு போய் அஞ்சலியிடம் கொடுத்தான். அஞ்சலி அந்த ஓவியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். இது ரொம்ப அழகா இருக்கு என்று கூறி அருணை பாராட்டினாள். அருண், இந்த ஓவியம் என்னுடைய இதயத்தில் இருந்து வந்தது. நான் உன்னை விரும்புகிறேன் என்றான். அஞ்சலி கண்கள் கலங்கியது. அவளும் அருணை கட்டிப்பிடித்து, நானும் உன்னை விரும்புகிறேன் என்றாள். அவர்களின் காதல் இரு வீட்டாரும் சம்மதித்தனர். அவர்களுக்கு திருமணம் நடந்தது. அவர்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தினர். அவர்களின் வாழ்க்கையின் இறுதி நாள் வரை அருணின் ஓவியங்களும் அஞ்சலியின் அன்பும் கலந்த அழகான வாழ்க்கையாக இருந்தது. கதையின் நீதி: காதல் என்பது வெறும் கவர்ச்சி அல்ல, அது உண்மையான அன்பு, மரியாதை மற்றும் புரிந்துகொள்ளுதல்.